ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா ராகி இடியாப்பம் தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ராகி இடியாப்பம் செய்ய ஒரு கப் ராகி மாவு எடுத்துருக்கேன். இதை நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். ஆனல் சூடானதும் நம்ம ராகி மாவை போட்டு ஒரு நிமிஷம் வறுத்து எடுத்துக்கலாம். லேசாக வறுத்துக்கிட்டால் போதும். இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம் அந்த மாவில். ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றி நல்லா கிண்டி விட்டுக்கலாம். நம்ம கொதிக்க வச்ச தண்ணி எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். நல்லா கரண்டியாலே கிண்டி விடணும். கொஞ்சம் ஹீட்டாக இருக்கிறதால நம்ம கையால் கிண்ட முடியாது. இது அப்படியே கொஞ்ச நேரம் ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சிடலாம். சூடு ஆறுனதுக்கு அப்புறம் கையால் பிசைஞ்சிக்கலாம். 10 நிமிஷம் ஆயிடுச்சு மாவு பிசைஞ்சு வச்சு. இப்போ நம்ம கையால் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். இது மாதிரி இடியாப்பச்சு எடுத்துக்கலாம். உள்ளார கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கணும். இப்போ இந்த இதில் பத்துற அளவுக்கு மாவு பிசைஞ்சு போட்டுக்கலாம். இது மாதிரி புழிஞ்சு விட்டுக்கலாம். இடியாப்பம் புழிஞ்சு விட்டாச்சு. இதை இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இடியாப்பம் வெந்துருச்சான்னு பார்த்துக்கலாம். நல்லா வெந்துருச்சு. இப்போ வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். ராகி இடியாப்பம் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. இது கூட தேங்காய் பால் ஊற்றி சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாடா பாய்.